நான் எவ்வளோ சிரமப்பட்டு வாஷிங் மிஷின் வாங்கினேன்ற கதையை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. அது போக டெக்னீஷியன் பேசினது வந்துட்டு நான் அப்படியே போட்டிருக்கிறேன். ஏன்னா அது வந்துட்டு நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டால் பண்ண வர சர்வீஸ் பர்சன் எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்களான்னு தெரியாது. அந்தளவுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஒரு பாயிண்ட்டு கூட மிஸ் பண்ணாமல். ஃப்யூச்சரில் எனக்கு ஏதாவது டவுட் வந்தால் கூட நான் இந்த வீடியோ ஆன் பண்ணி பார்த்துட்டேன்னா எனக்கு தெரியும். அதனாலேயே வந்துட்டு நான் ஃபுல்லாகவே போட போகிறேன், அப்படியே விட்டுற போகிறேன் அவரோட வாய்ஸில். இதில் ஃபுல்லாக நான் வந்து எப்போ இருந்து ஆசைப்பட்டேன், எப்போ வாங்கினேன்றது தான் ஃபுல்லாக சொல்ல போகிறேன். ஸோ போர் அடிக்கும்னா நீங்கள் வந்துட்டு இப்போயே ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷமாகவே வாஷிங் மிஷின் வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஒரு தடவையும் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷன் வரப்பையும் பார்த்தீங்கன்னா துவைக்கிற துணி நிறைய சேர்ந்துடும். அப்போ நமக்கு வீட்டு வேலையும் சேர்ந்துடும், வீடும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், வீடு ஃபுல்லாக தொடச்சி விடணும். இந்த மாதிரி 1000 காரணங்கள் 1000 சாக்குகள் நான் வந்து வாஷிங் மிஷின் வாங்குறதுக்கு போன வருஷமே பார்த்தீங்கன்னா ஒரு 25,000 சேர்த்து வச்சுருந்தேன். நான் வந்து எந்த மிஷின் வாங்குறதுன்னு சொல்லிட்டு ஃப்ரண்ட் லோடா டாப் லோடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆசிலேஷனில் இருந்தேன். லாஸ்ட்டாக அங்கே கேட்டு இங்கே கேட்டு நம்ம பட்ஜெட்குள்ளே வர்ற மாதிரி இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நான் சேர்த்து வச்சுருந்த அமௌண்ட்டும் செலவு பண்ணிட்டேன். சரி இப்போ தான் முடிவு பண்ணியிருக்கிறோம், இப்போ விட்டாலும் நம்ம வாங்கவே மாட்டோம், இனி அடுத்த வருஷம் வரைக்கும் ஓட்டிடுவோம்னு சொல்லிட்டு எப்படியோ முடிவு பண்ணி சாம்சங்கில் 7 kgயில் டாப் லோடு வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக், எந்த ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷனும் இல்லை. நார்மலாக பேசிக் ஃபீச்சர்ஸ் மட்டும் இருக்கிற மாதிரியான ஒரு டாப் லோடு வாஷிங் மிஷின் தான் வாங்கியிருக்கேன். ஃப்ளிப்கார்ட்டு அமேசான்னு மாற்றி பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து அமேசானில் போட்டேன். ஆனால் அது பார்த்திங்கன்னா ப்ளேஸ் ஆகவே இல்லை ஆர்டர். அதனால் பார்த்திங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் போட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு கேஷ் ஆன் டெலிவரி தான் போட்டிருந்தேன். மிஷின் வந்ததுக்கு அப்புறமா தான் பணம் கட்டினேன். சாம்சங் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் 7 kg வாஷிங் மிஷின் டாப் லோடு பார்த்திங்கன்னா 15,790 ரூபா. ஆனால் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நான் ஹஸ்பண்ட் கிட்ட வாங்கலை, நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லி வீம்பு பேசிட்டேன். ஆனால் என்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு காசு இல்லை. சஷ்வின் சேர்த்து வச்சுருந்த அமௌண்ட்டு நான் வச்சுருந்தது வெளியிலையும் கொஞ்சம் வாங்கி தான் இந்த மிஷின் வாங்கினேன். இப்படியெல்லாம் கடன் வாங்கி வாங்கணுமான்னு தோணும். என்னால் திருப்பி கட்ட முடிகிற மாதிரியான அமௌண்ட்டு தான் வாங்கினேன். இப்போது இந்த வீடியோ போடும்போது நான் வாங்கின அமௌண்ட்டு திருப்பி கொடுத்துட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா சஷ்வின் சேர்த்து வச்சுருந்தது என்னோடய அமௌண்ட்டும் தான் இந்த மிஷினாக உருவாகிருக்கு. மிஷின் வந்ததுக்கப்புறமா அடுத்த நாள் மதியானம் 2 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் இன்ஜினியர் வந்தாங்க. ஆல்ரெடி ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் கொஞ்சம் வீடு ஆல்டர் பண்ணும்போதே இந்த வாஷிங் மிஷினுக்கான இன்லெட் அவுட்லெட் எல்லாமே கொடுத்து வச்சுருந்தாங்கட்டு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஆனால் சர்வீஸ் இன்ஜினியர் வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பாமை தூக்கி போட்டார். செவத்துக்குள்ளே இருக்குது பைப்பு, கான்க்ரீட் போட்டு வச்சுருக்கிறீங்க, எப்படி ஓப்பன் பண்ணுறது, பண்ணவே முடியாதுன்ட்டாங்க. இப்படி தான் நின்று தான் ஓடுங்களா? ஒரே சைடு தான் சுற்றுங்க. அப்போ புளியறப்போ ஒரே சைடு சுற்றும், துவைக்கிறப்போ ப்ளூ கலரில் இருக்குது இல்லைங்களா, அது மட்டும் தான் சுற்றும். புளியறப்போ மட்டும் தான் ஃபில்டர் மாதிரி ரொட்டேட் ஆகும். ஓரி முடிஞ்சிருச்சாலும் இப்போ சவுண்டு வருது இல்லைங்களா, இந்த மாதிரி சவுண்டு வரும். நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா அப்படியே சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு துணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் ஒரு 5 நிமிஷத்தில் சவுண்டு வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்தில் டிஸ்பிளே ஆஃப் ஆயிடும். நீங்கள் வந்து சுவிட்சை மட்டும் ஆஃப் பண்ணிட்டு துணி எடுத்துக்கலாம். அதை ஆஃப் பண்ணிட்டு தான் இருக்கணும். சுவிட்ச் ஆன்லேயே இருந்துச்சுன்னா நான் மறந்துடும் இல்லையா, ஆஃப் பண்ணிட்டு துணி எடுத்துக்கலாம். சரி, இப்போ எப்படி யூஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக் மிஷினில் டோட்டலாக 2 ஃபில்டர் வருங்கக்கா. ஒன்று தண்ணி உள்ளே வர்றதுல வரும், இன்னொன்று ட்ரம்முக்குள்ளே வரும். தண்ணி உள்ளே வர்றதுல பின்னாடி பார்த்துக்கோங்க, வாங்க வந்து பார்த்துக்கோங்க. பின்னாடி த்ரெட் டைப்பு தான் ஓகேங்களா. சும்மா இப்படி மர போடுற மாதிரி தான் ஓகேங்களா. கட்டை நேராக வச்சுட்டு இந்த மர போடுற மாதிரி தான் சரிங்களா. இதை கழட்டினீங்கன்னா இதுக்குள்ளே அந்த ஃபில்டர் இருக்கும். என்னன்னா டேங்க்லேருந்து வர டஸ்ட் எதுவுமே உள்ளே போகாதுன்னு இதுலேயே அடைச்சிக்கும். இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க, இதுலேயே அடைச்சிக்கும். அந்த ஃபில்டரை மட்டும் வாரம் ஒருக்கா எடுத்து பாருங்க. டஸ்ட் இருந்துச்சுன்னா பழைய டூத் பிரஷ் இருக்கு இல்லைங்களா, அந்த டூத் பிரஷ் வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எரிக்கிறப்ப வைக்கிறப்ப இப்படி முன்னாடி தெரியற மாதிரி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்த டைம் எடுக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸ்க்ரூ டிரைவர் கட்டிங் பேர் இந்த மாதிரி வச்சு அப்படி கொஞ்சம் முன்னாடி தெரியற மாதிரி வச்சுக்கோங்க. ட்ரம்முக்குள்ள இருக்கிற ஃபில்டர் பார்த்தீங்கன்னா இதுக்கா, இது ப்ரெஸ் பண்ணி எடுக்கிற டைப் தான். இந்த ஹோல்ஸில் கையை வச்சு கீழே ப்ரெஸ் பண்ணி வெளியே எடுத்தீங்கன்னா வந்துடும். எடுத்துட்டு இந்த கை பிடிக்கிற மாதிரி கொடுத்துருக்குது இல்லைங்களா, இது ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த துணியில் இருக்கிற நூல் அழுக்கு எல்லாமே இதில் அடைச்சிருக்கும். ஓகேங்களா. இது ஒவ்வொரு டைம் துவைச்சு முடிச்சோடனே எடுத்து க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா சேஃப்டி. அது இல்லைனாலும் வாரத்துக்கு ஒரு டைமாவது எடுத்து க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணி போட்டால் சேஃப்டி. அதை எடுத்து பார்த்துக்கோங்க. ஓகேங்களா. அது நம்ம வெயிட் சென்ஸ் பண்ணிலாம் கரெக்டாக போட முடியாது. அந்த ஃபில்டர் அளவுக்கு நீங்கள் துணி போட்டுக்கோங்க. அதுக்கு மேலே வேண்டாம், அதுக்கு மேலே ஓவர்லோடாக இருக்கும். அந்த ஃபில்டர் அளவுக்கு துணி போட்டுக்கோங்க, வர துணி. ஓகேங்களா. போட்டு சோப்பு தூள் சோப்பாயில் எது போடுறோம்னா துணி போட்டால் அதில் பாதி அளவு போட்டால் அதுக்கு கம்மியாக போட்டுக்கோங்க. சோப்பு தூள் சோப்பாயில் இது இவ்வளோ குவாலிட்டி கம்மியாக தான் இருக்கும் மாட்டேங்குது. பிளாஸ்டிக் போட்டு தான் கவர். சரி, ஓகே. சோப்பு தூள் சோப்பாயில் எது போடுறோம்னா இதில் போட்டுருங்க. ஓகேங்களா. போட்டு கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, கம்ஃபர்ட் யூஸ் பண்ணுற மாதிரி தான் மிஷினில் ஸ்டார்டிங்லேயே கம்ஃபர்ட்டில் கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றுங்க.
ஓ, தண்ணி மிக்ஸ் பண்ணி தண்ணி வைக்கணுங்களா? இதெல்லாம் பண்ணிட்டு டோரை க்ளோஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க ஸ்விட்ச் ஆன் பண்ணீங்கன்னா போதும். ஸ்விட்ச் ஆன் பண்ணோன்னே நம்ம இங்கே ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லாம் துணி போட்டு சோப் தூள் சோப்பாயில் போட்டு அதுக்கப்புறம் நீங்க ஸ்விட்ச் ஆன் பண்ணீங்கன்னா போதும். ஓகேங்களா? இது நார்மலா மிஷின் ஆன் பண்றதுக்கு இந்த பட்டன், மிஷினை ஸ்டார்ட் பண்றதுக்கு பாஸ் பண்றதுக்கு இந்த பட்டன். ஓகேங்களா? இந்த பவர் ஆன் பண்ணீங்கன்னா தான் மிஷினுக்கு சப்ளையே வரும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருக்கிறதுல ஆட்டோமேட்டிக் ஃபங்க்ஷன், இந்த பக்கம் கொடுத்துருக்கிறது மேனுவல் ஃபங்க்ஷன். தேவைன்னா யூஸ் பண்ணலாம், தேவையில்லைனா விட்டுறலாம். ஓகேங்களா? இதில் நார்மல்ங்கிறது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறது ஷர்ட்டு, பேண்ட், சாரி, நைட்டி எல்லாம் இப்படி ஆன் பண்ணால் ஓடாதுங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஓகே. அதாவது நார்மல்ங்கிறது நம்ம எல்லா துணியும் மிக்ஸ் பண்ணி போகிறது. ஷர்ட்டு, பேண்ட், சாரி, நைட்டி எல்லாம் மிக்ஸ் பண்ணி துவைப்பீங்க அப்படின்னா நார்மல். எல்லாம் மிக்ஸ் பண்ணி துவைப்போ அழுக்கு கம்மியாக இருக்குதுன்னா குயிக் வாஷிங். ஓகேங்களா? இந்த ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இதில் எந்த பட்டனும் இருக்காது. இந்த சைக்கிள் இருக்கு இல்லைங்களா, இது ஒரே பட்டன் தான். ஓகே. ஓகேங்களா? டெலிகேட்ஸுங்கிறது சாஃப்ட் கிளாத்லாம் துவைக்கிறது. அதாவது வெறும் சாரீஸ் மட்டும் துவைக்கிறீங்க, இல்லை டிஷர்ட் கிளாத் மட்டும் துவைக்கிறீங்க, அந்த மாதிரி சாஃப்டான துணி துவைக்கிறீங்கன்னா டெலிகேட்ஸ். சோப் ப்ளஸ் நார்மல்னா உள்ளுக்குள்ளேயே ஊற வச்சு துவைக்கிறது. அது எவ்வளோ நேரம் ஆகுங்க? அழுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் துவைக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சிருங்க. அதாவது அரை மணி நேரம் இல்லை, ஊற வைக்கும் துவைக்கும் அந்த மாதிரி இன்னும் ஓடணும். ஓகேங்களா? அது வந்து இந்த பெட்ஷீட்டு, ஜீன்ஸ் பேண்ட், அழுக்கு அதிகமாக இருக்கிற துணி, இந்த மாதிரி துணியெல்லாம் துவைக்கணும் அப்படின்னா சோப் ப்ளஸ் நார்மல் வச்சுக்கலாம். ஏன்ஜி சேவிங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா அதுவும் மிஷினுக்குள் துவைச்சு அலசி புரிஞ்சு கொடுக்குற ப்ரோக்ராம் தான். என்ன கரண்ட் பில்லை கம்மி பண்ணுறதுக்காக மோட்டரோட ஸ்பீடு கம்மியாக சுற்றும், டைம் அதிகமாக எடுத்துக்கும். ஏன்ஜி சேவிங்கில் எக்கோ டப் கிளீன்ங்கிறது உள்ளுக்குள் இருக்கிற இந்த டப்பை கிளீன் பண்ணுறது. ஓகேங்களா? அது எப்போ போடணும்னா 20 டைம் துவைச்சிட்டோம் அப்படின்னா ஒன்ஸ் ட்ரம் கிளீன் போடணும். ட்ரம் கிளீன் போடுறப்ப துணி எதுவும் போடக்கூடாது, சோப் தூள் சோப்பாயில் எதுவும் போடக்கூடாது. வெறும் எம்டி மிஷின் மட்டும் டப் கிளீன் ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்கன்னா தண்ணி லெவல் பார்த்தீங்களா, வாட்டர் லெவல் ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா, ட்ரம் ஃபுல்லாக தண்ணி எடுத்துட்டு வெறும் எம்டி மிஷின் மட்டும் ஒரு 1.5 மணி நேரம் வரும். அது சும்மா ஒரு மாசத்துக்கு ஒருக்கா வச்சிங்கன்னா போதும். இல்லை என்ன உள்ளுக்குள் ட்ரம்முக்குள்ள இருக்கிற கிளீன் பண்ணுறது. இப்போ நீங்கள் இதில் என்ன ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிங்கனாலும் செலக்ட் பண்ணிட்டு இங்கே ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா தான் மிஷின் ஓட ஆரம்பிக்கும். ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னாலே லைட் இப்படி பிளிங்காக எரியும். அப்போ தான் மிஷின் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு அர்த்தம். பிளிங்காக அப்படியே நின்றுட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம மிஷின் ஸ்டார்ட் ஆகலைன்னு அர்த்தம். ஓகேங்களா? அதே நீங்கள் ஆட்டோமேட்டிக்கில் துணி உள்ளே போட்டு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் கொடுத்துட்டீங்கன்னா போதும், துணியோட வெயிட் எவ்வளவு இருக்குதோ அந்த துணியோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தண்ணி லெவலில் அதுவே எடுத்துக்கும், டைம் அதுவே ஃபிக்ஸ் ஆகிக்கும். ஓகே. இது தண்ணி லெவல் நம்ம செட் பண்ணிக்கலாம் வேணும்னா. ஆட்டோமேட்டிக்காக விட்டுட்டீங்கன்னா அதுவே எடுத்துக்கும். இல்லை மேனுவலாக நீங்கள் செலக்ட் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம துணி எதுவும் போறாங்கன்னா தண்ணி லெவல் கம்மியாக இருக்குது. இதே துணி பட்டணும் 3, 4, 5 துணியோட வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி அதுவே எடுத்துக்கும். இல்லை நீங்கள் மேனுவலாக செலக்ட் பண்ணோம் அப்படின்னா பாஸ் பண்ணிட்டு உங்களுக்கு அதிகமாக வேணும் அப்படின்னா இடையில கூட பாஸ் பண்ணிக்கலாங்களா? அதிகமாக வேணுனாலும் அதிகமாக வச்சுக்கலாம். இல்லை அதிகமாக எடுத்துருக்கு கம்மியாக வைக்கணும் அப்படின்னா நீங்கள் கம்மியாக வச்சுக்கலாம். இடையில பாஸ் பண்ணிட்டு இங்கேயும் மாற்றலாம், இங்கேயும் மாற்றலாமா? இங்கே மட்டும்தான். இங்கே அதாவது வாட்டர் லெவல் அட்ஜஸ்ட் பண்ணுறனா பண்ணலாம். மற்ற எதுவுமே நீ ஸ்டார்ட் கொடுத்துருக்க மிஷின் ஓட ஆரம்பிச்சு வேற ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ண முடியும். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த 3 லைட் கொடுத்துருக்கு இல்லைங்களா, இது எதுக்கான மிஷினுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சுக்கிறக்கா. வாசனா துவைக்கிறது, ரின்ஸ்னா அலசறது, ஸ்பின்னா புளியறது, ஏதாவது வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க, வந்து பாக்குறப்ப மிஷினுக்குள்ள என்ன நடந்துட்டு இருக்குதோ அதுல மட்டும் இப்போ லைட் பிடிங்க. ஓகேங்களா? அதே மாதிரி உங்களுக்கு மிஷினுக்குள்ள துவைச்சா மட்டும் போதும், அலசனா மட்டும் போதும், புளிஞ்சா மட்டும் போதும்னா நீங்க மேனுவலா யூஸ் பண்ணிக்கலாம். துணி உள்ள போட்டு பவர் ஆன் பண்றீங்க இல்லையா, ஆன் பண்ணோன்னே இங்க ஸ்டார்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் இங்க ஃபங்க்ஷன் எடுத்து உள்ளுக்குள்ள துவைச்சு மட்டும் கொடுக்கும், அலசாது புளியாது. இந்த மிஷினுக்கு அலசினா மட்டும் போதுனாலும் நீங்கள் மேனுவலாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம், புளிஞ்சா மட்டும் போதுனாலும் நீங்கள் மேனுவலாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். துவைச்சு அலசி கொடுத்துரா போதும், நீங்கள் வெளியே எடுத்து புளிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாலும் மேனுவலாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெளியிலேயே துவைச்சிட்டோம் உள்ளுக்குள்ளே அலசி புளிஞ்சு கொடுத்தா போதும் அப்படின்னாலும் நீங்கள் மேனுவலாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்க. 3 லைட் எரிஞ்சாதான் 3 ஃபங்க்ஷன் ஆகும். அதே மாதிரி இது இருக்கு இல்லைங்களா, இதுலேயே இப்போ நார்மலாக 38 நிமிஷம் காட்டுச்சு இல்லைங்களா, இந்த 38 நிமிஷங்கிறது வந்து மிஷினுக்குள்ள நடக்கிற ப்ரோக்ராம் டைம் மட்டும்தான். துவைக்கிற டைம், அலசற டைம், புளிக்கிற டைம் மட்டும்தான் 38 நிமிஷம். தண்ணி இருக்க டைம் இல்லாம, துவைக்கிறதுக்கு ஒரு டைம் தண்ணி இருக்கும், அலசறதுக்கு ஒரு டைம் தண்ணி இருக்கும். அந்த தண்ணி இருக்க டைம் இல்லாம மிஷினுக்குள்ள நடக்கிற ப்ரோக்ராம் டைம் 38 நிமிஷம். ஓகேங்களா? இந்த 38 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு துவைச்சா அலசி புளிஞ்சு கொடுத்துரும். நம்ம மழை காலம் வெளியே எடுத்து காய வைக்க முடியாது, உள்ளுக்குள்ளேயே சேர்த்து ட்ரை பண்ணோம் அப்படின்னா இது எக்ஸ்ட்ரா ட்ரை பண்றது. ஒன்ஸ் எடுத்தீங்கன்னா 15 நிமிஷம் சேர்த்து ட்ரை பண்ணி கொடுக்கும், இன்னொரு டைம் எடுத்தீங்கன்னா 30 நிமிஷம் சேர்த்து ட்ரை பண்ணி கொடுக்கும். இது ஒன்லி எக்ஸ்ட்ரா ட்ரை பண்றது மட்டும். இந்த டிலேங்கிறது என்ன பார்த்தீங்கன்னா நீங்கள் டைம் வச்சு துவைக்கிறது. இப்போ நார்மலாக 38 நிமிஷம் காட்டுதுன்னா நம்ம தண்ணி இருக்க டைமோட சேர்த்து துவைச்சிருக்கிறதுக்கு ஒரு 3/4 மணி நேரம் 1 மணி நேரம் ஆயிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் நைட்டு துணி போடுறீங்க, காலையில் தான் இருப்பீங்க, இல்லை துணி போட்டுங்க வெளியில் போகிறீங்க, வர்றதுக்கு லேட் ஆகுதுன்னா 1 மணி நேரத்தில் ஓடி முடிஞ்சிடும். நீங்கள் வரதுக்கு 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஆகுதுன்னு ஏற துணி உள்ள வரக்கு இல்லைங்களா, அதுக்காக இது ஹவர்ஸ் டைமு. நீங்கள் வரதுக்கு இது 1 மணி நேரத்துலேருந்து 24 மணி நேரத்து வரைக்கும் நீங்கள் டைம் செலக்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், 10 மணி நேரம் ஆகும் அப்படின்னா 10 மணி நேரம் கொடுத்துட்டு இங்கே ஸ்டார்ட் கொடுத்துட்டு போயிட்டீங்கன்னா 9 மணி நேரத்து வரைக்கும் மிஷின் ஸ்டார்ட் ஆகாது. சும்மா மிஷின் மட்டும் ஸ்டாண்ட் பையில் இப்படியே இருக்கும். 9 மணி நேரத்துக்கு அப்புறம் மிஷின் ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிக்கும். 10 மணி நேரங்கிறப்ப முடிஞ்சு நிற்கும். நம்ம அந்த துணி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த டிலேண்டில் வச்சுட்டு போறீங்க அப்படின்னா டிலேண்டில் வச்சு இந்த 10 மணி நேரம் ஸ்டார்ட் பண்ணிக்கிறீங்க இல்லையா,
அந்த 10 மணி நேரத்துக்கு கரண்ட் இருந்தால் மட்டும்தான் 9 மணி நேரத்துக்கு அப்புறம் மிஷின் ஸ்டார்ட் ஆகும். ம். நம்ம வச்சுட்டு போய் ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா கரண்ட் வந்தோடனே டிஃபால்ட்டாக மிஷின் ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சிடும். ஓ அப்படிங்களா? ஏன்னா அந்த 10 மணி நேரம் இருந்துச்சா தான் அந்த 9 மணி நேரத்துக்கு அப்புறம் ஸ்டார்ட் ஆகும். நம்ம வச்சுட்டு போகிற ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் கரண்ட் போயிடுச்சு, திருப்பி ஒரு 1 மணி நேரத்தில் கரண்ட் வந்துருச்சு அப்படின்னா கரண்ட் வந்தோடனே மிஷின் ஸ்டார்ட் ஆகி ஓட ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அதே மாதிரி குழந்தைங்க இருக்காங்க ஏதாவது நோண்டு விட்டுருவாங்க. இந்த ஃபங்க்ஷன் மான்சூன் இந்த 2 பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்க சைல்ட் லாக் வந்துடும். சைல்ட் லாக் வந்துடும். ஓகேங்க. அப்போ அவங்க ஏதாவது நோண்டானாலும் எதுவும் ஃபங்க்ஷன் ஆகாது. நீங்க வேற ஆன் பண்ணி விட்டுட்டு நம்ம இதை லாக் பண்ணிட்டு போயிடலாம். அடுத்தது நீங்க வேற ஏதாவது ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணணும்னா அது கேன்சல் பண்ணினா தான் சேஞ்ச் ஆகும். கேன்சல் பண்றதுக்கு அதே பட்டன் தான், அதே 2 பட்டன் லாங் ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்க கேன்சல் ஆகிடும். அதே மாதிரி துவைச்சு அலசி புளிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சவுண்ட் வந்துச்சு இல்லைங்களா, அந்த சவுண்ட் வந்துட்டு ஒரு 5 நிமிஷத்துல டிஸ்பிளே அப்படி ஆஃப் ஆயிரும்னு சொன்னேன் இல்லைங்களா. அப்படி டிஸ்பிளே ஆஃப் ஆகாம இங்க டிஸ்பிளேல 0ன்னு கட்டி இந்த இடத்துல ட்ரம் மாதிரி சிம்பிள் போட்டுருக்கு இல்லைங்களா, இதுல சிகப்பு லைட் இருந்துச்சு அப்படின்னா அதே ட்ரம் லைட் இங்க போட்டுருக்கு பாருங்க. மிஷின் டப் கிளீன் பண்ண சொல்லி இன்டிமேஷன் கொடுக்குது. ஓஹோ, ஒன்ஸ் அது கம்ப்ளைண்ட் கிடையாது. ஒன்ஸ் டப் கிளீன் கொடுத்தீங்க அப்படின்னா நார்மலா அப்போ போல ஒரு முடிச்சு ஆட்டோமேட்டிக்கா. ஓகே. உங்களுக்கு ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்துச்சு அப்படின்னா இங்க டிஸ்பிளேலயே வந்துடும். ஓகேங்களா? மிஷினுக்குள்ள தண்ணி வரல அப்படின்னாலே 4C எரர் காட்டும். தண்ணி வரல ஒன்று டேங்க் தண்ணி இல்லாமல் இருக்கலாம், இல்லை ஃபில்டர் அடைச்சிருக்கலாம், இல்லை பைப்பில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம், இல்லை வால்வில் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அந்த மாதிரி மிஷினுக்குள்ளே தண்ணி வரல அப்படின்னாலே 4C டிஸ்பிளே ஆகும். மிஷினுக்குள்ளே தண்ணி வந்துட்டு மிஷின்லேருந்து தண்ணி வெளியில் போகல அப்படின்னா அதில் 5C டிஸ்பிளே ஆகும். ஓகேங்க. யூபிங்கிறது அன்பேலன்ஸ் எரர். அதாவது துணி ஒரு பக்கம் அதிகமாக ஒரு பக்கம் கம்மியா, இல்லை மிஷின் பேலன்ஸ் எல்லாம் மேலே எங்கேயும் இருக்கு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா துவைச்சிட்டு அலசிட்டு என்ன துவைக்கிற பழசம் இருக்கும் அந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது மட்டும் தான் சுற்றும். புளி இறப்பா ஃபுல் ட்ரம் சுற்றும். அப்பதான் அன்பேலன்ஸா இருக்கிறது தெரியும். அந்த புளி இறப்பு உங்களுக்கு யூபின்னு ஏற காட்டும், அன்பேலன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி ஏற காட்டும். டிசிங்கிறது டோர் க்ளோஸ் எரர். மிஷின் டோரை ஓப்பன் ஓட டோர் ஓப்பன் பண்ணுறது, இல்லை டோர் ப்ராப்பராக க்ளோஸ் ஆகலை, இல்லை டோரில் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி ஏதாவது கம்ப்ளைண்ட்னா டிசின்னு எரர் காட்டுங்க. ஓகேங்க. இப்போ ஓப்பன் பண்ணக்கூடாதுங்களா? ஓப்பன் பண்ணல, ஓப்பன் பண்ணி ஒன்றும் ஆகுது. டிசின்னு டோரை க்ளோஸ் பண்ண சொல்லி இன்டிமேஷன். ஓகேங்க. ஓகேங்களா? இந்த சிஎல்ங்கிறது இந்த சைல்ட் லாக் போட்டு வேற ஏதாவது ப்ரோக்ராம் சேஞ்ச் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அந்த சிஎல்னு சொல்லி இன்டிமேஷன் காட்டும். சைல்ட் லாக் இருக்கு அப்படின்னு சொல்லி இன்டிமேஷன் காட்டும். 0ன்னு வந்து மிஷின் ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிரும். அப்படி ஆஃப் ஆகாமல் இந்த 0ன்னு வந்து இந்த ட்ரம்மில் சிவப்பு லைட் இருந்துச்சு அப்படின்னா மிஷின் டப் கிளீன் கேட்குதுன்னு அர்த்தம். ஒன்ஸ் டப் கிளீன் வச்சுட்டீங்கன்னா அப்போ போல ஓடி முடிஞ்சு ஆஃப் ஆயிடும். அதே மாதிரி இந்த மிஷினுக்கு ஸ்டாண்ட் வச்சு அவனுக்கு கம்பல் கிடையாது. ஸ்டாண்ட் வச்சிங்கன்னா தான் இப்போ நான் சொன்ன மாதிரி வைப்ரேஷன் வரும், டைம் புளியறதுக்கு வந்துட்டு திரும்ப அலசறதுக்கு மாறி வரும், இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வரும். ஓகேங்களா? அதனால ஸ்டாண்டு தேவையில்லை. டோட்டலாக மிஷினில் இருக்கிற ஆப்ஷன் அவள் தான். வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. இல்லை எடுத்ததுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றணும். எடுத்ததுக்கு அப்புறமா ஊற்றணுங்களா? ஏன்னா நீங்க உள்ளுக்குள்ள தண்ணி ஊத்திட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் கொடுத்தீங்க. ஆல்ரெடி வெயிட் துணியோட வெயிட் தண்ணி இருக்குன்னு சொன்னீங்க. நம்ம தண்ணி ஊத்துறப்போ நீங்க 2 துணி போடுறீங்க, வெயிட் அதிகமாக காட்டும், உங்க வாட்டர் லெவல் 5ல போய் நிற்கும். ஓகே ஓகேங்க. இந்த மாதிரி ஈர துணி போடுறீங்க நீங்க மேனுவலா வாட்டர் லெவல் செட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்பிளனேஷன் பண்ணுறதுல இன்டரப்ட் பண்ண வேண்டான்னு தான் அங்கே கட் பண்ணிவிட்டு இங்கே வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்காக சர்வீஸ் இன்ஜினியர் வந்த உடனே செவத்துக்குள்ளே வந்துட்டு நீங்கள் பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்குறீங்க, அந்த கான்க்ரீட் போட்டு அடைச்சிருச்சு, அதை வந்து கழட்டவே முடியாதுன்னு சொல்லிட்டாரு. என்னடா இப்படி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அப்புறம் மாமா மட்டும்தான் இருந்தாங்க. மாமாட்ட கேட்டதுக்கு வந்துட்டு மாமா அங்கே எங்கேன்னு ஓடி டிராக்டர்லாம் தேடி எப்படியோ வந்துட்டு ஸ்பேனர் அந்த டூல்ஸ் இந்த டூல்ஸ்னு எடுத்துகிட்டு வந்து அதை எப்படியோ கழட்டி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து சர்வீஸ் செஞ்சுட்டு அந்த பைப்பை மாட்டி எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பித்தார். மாமாவோட இந்த சப்போர்ட்டே வந்துட்டு நான் எதிர்பார்க்கல. சப்போர்ட் பண்ணுவாங்க, ஆனால் வந்துட்டு கூடவே நின்று அவர் வந்து இன்ஸ்டால் பண்ணி எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துட்டு போகிற வரைக்குமே வந்துட்டு கூடவே நின்று எல்லாமே கவனிச்சாங்க. எல்லாமே வந்துட்டு டவுட்டும் கேட்டுக்கிட்டாங்க. ஹஸ்பண்ட் வந்துட்டு ஒரு 15,000 ரூபாய் கூட தரமாட்டாங்களா, அந்த அளவுக்கு கூட வந்துட்டு உங்களுக்காக பணம் செலவு பண்ண மாட்டாங்களான்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. நான் பார்த்து சொல்லியிருந்தேன்னா அவங்க வந்து எப்போயோ வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் லோடே வந்துட்டு ஒரு 30,000 போட்டு வாங்கி கொடுத்துருப்பாங்க. சும்மா எல்லார் வீட்லேயும் எல்லா ஜென்ஸும் சொல்கிற மாதிரி சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்துட்டு லேடிஸ் வந்து வளையாமல் செய்கிறது, இதை கூட தவிர்க்க முடியாதா, நம்ம வீட்டில் தான் மோட்டர் ஓடுதில்ல, தண்ணி ஓடுதில்ல, அது இதுன்னு சொல்லுவாங்களே தவிர ஆனால் அவங்க செஞ்சுருவாங்க. ஆனால் நான் பார்த்திங்கன்னா எனக்கு தேவைப்படுற பொருள் எல்லாமே நான் சம்பாரித்த பணத்தில் வாங்கணுன்னு தான் ஆசைப்படுவேன். இது வரைக்கும் கிச்சனில் வாங்கின பொருளாக இருக்கட்டும், அந்த குக்கர், கண்ணாடி பாட்டில், அந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் ஓனாக சம்பாரிச்சிலேருந்து தான் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்குவேன். ஹஸ்பண்ட்கிட்ட இருந்தும் அப்பப்போ வந்து எடுத்து செலவு பண்ணுவேன், பத்தலைன்னா எடுத்துப்பேன், அவ்வளோதான். என்னோடய கேரக்டரே பார்த்திங்கன்னா கல்யாணத்துக்கு முன்னாடியிலேருந்தே அப்படி தான். அப்பாட்டையே வந்துட்டு என்னோடய செலவுக்காக என்னோடய தனிப்பட்ட தேவைக்காக நான் வாங்கக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். என்னோடய தனிப்பட்ட தேவையை வந்து நானாகவே சம்பாதிச்சு தான் வாங்கணும்னு நினைப்பேன். ஆனாலும் இப்போ அப்படியெல்லாம் முடியறதில்ல. ஹஸ்பண்ட்கிட்ட இருந்து பாதி, நம்மக்கிட்ட இருந்து பாதி, அப்படி தான் வாங்கிட்டு இருக்க முடியுது. ஏதாவது சண்டை வருது, பிரச்சனை வருது, அதை பற்றி பேசும்போது பார்த்திங்கன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சமாக ஓவர் அட்வான்டேஜ் எடுத்து பேசிக்கலாம் இந்த மாதிரி வாங்கும்போது.
அவங்க பார்த்து வேண்டவே வேண்டாம், நீ வாங்கவே கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொன்னால் நம்மளால் வந்துட்டு ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த அளவுக்குலாம் வந்து அவங்க எதுவுமே பண்ணுறதில்ல. என்னமோ பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு விட்டுட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு பணம் பத்தலை, நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னால் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நான் வந்து இப்போதைக்கு தேவையான சின்ன சின்ன ஆசைகள் நிறைவேற்றிக்கணும்னு நினைப்பேன். ஆனால் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா ஃப்யூச்சரில் நான் கஷ்டப்படாமல் இருக்கணுன்றதுக்காக பெருசாக என்னெல்லாம் பண்ணி வைக்க முடியுமோ அதெல்லாம் பண்ணி வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி தான் பண்ணியும் வைப்பாங்க. நானாக போய் தனியாக கஷ்டப்படக்கூடாது, நானாக வந்து ரிஸ்க் எடுத்து ரிஸ்கில் எல்லாம் மாட்டிக்கக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் நம்ம எல்லா லேடிஸும், வீட்டில் இருக்கிற எல்லா லேடிஸும் நினைக்கிற மாதிரி தான் நானும் நினைப்பேன். நமக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு வருமானம் வேணும். சின்னதோ பெருசோ கொஞ்சமாவோ நிறையாவோ நம்மளாக வந்துட்டு ஓனாக சம்பாரித்து ஓனாக வாங்கி பழகணும். எதுவுமே வந்து அடுத்தவங்க சம்பாரித்து அடுத்தவங்களோட உழைப்பில் வந்து ஈஸியாக கிடச்சிருச்சுன்னா அதோட வேல்யூ வந்துட்டு நமக்கு தெரியவே தெரியாது. நம்ம கஷ்டப்பட்டு நம்மளோட உழைப்பில் வந்தால் மட்டும் அதை பத்திரமா யூஸ் பண்ணுவோம்.